वेलकम स्टूडेंट्स सो इनकी नम्बर एक्सरसाइज 3.3 पाकलाम सो इन एक्सरसाइज 3.3 பார்க்கிறதுக்கு முன்னாடி அந்த பேசிக்கான ஃபார்முலாஸ் நம்ம போன கிளாஸ்ல वीडियोस போட்டேன் அத பாருங்க அதே மாதிரி அந்த ட்ரிக்னோமெட்ரிக்கு தீட்டாவோட வேல்யூஸ்லாம் தெரியும் தட் மீன்ஸ் நம்ம 10th பாத்துறோம் sin தீட்டாவோட வேல்யூ என்ன cos 30 ஓட வேல்யூ என்ன tan 60 ஓட வேல்யூ என்ன cosecant 60 ஓட வேல்யூ என்ன சோ அதெல்லாம் தரவா இருந்தீங்க அப்படினா கொஞ்சம் ஈஸியா அது போட்டுறலாம் ஓகே சோ இப்போ ஃபர்ஸ்ட் क्वेश्चन பாருங்க சோ sin ஸ்கொயர் 5/6 प्लस का स्कोयर 5/3 माइनस टेन स्कोयर 5/4 ईक्वल टू माइनस 1/2 को LHS सो साइन 30 वैल्यू 1/2 सो होल स्कोयर प्लस का 5/3 वैल्यू 1/2 द होल स्कोयर माइनस टेन 5/4 वैल्यू 1 द होल स्कोयर सो इोड वैल्यू 1/4 सो इोड वैल्यू 1/4 माइनस 1 सो रेंडे ऐड पड़ा 2/4 माइनस 1 सो सिंप्ली पड़ा उन्ना वो माइनस 2/4 सो माइनस 2/4 कैंसल पड़ोना सो माइनस 1/2 ओके सो सेकंड क्वेश्चन पारेंगे सो टू साइन स्क्वायर 5/6 प्लस कोसेकेंट स्क्वायर 7/6 प्लस कॉस इनटू कॉस स्क्वायर 5/3 इक्वल टू 3/2 प्रूव पण சொல்றாங்க सो இத அப்படியே எடுத்து இங்க எழுதி இருக்கேன் LHS सो साइन 5/6 ஓட வேல்யூ 1/2 ஹோல் ஸ்கொயர் सो 7/5/6 க்கு நமக்கு டைரக்ட் வேல்யூ கிடையாது सो இப்ப டினாமினேட்டர் இருக்கிற வேல்யூ தேந்த மாதிரி இந்த நியூமரேட்டர் தனித்தனியா ஸ்ப்ளிட் பண்றோம் சோ இங்க என்ன இருக்கு 6 ன்னு இருக்கு சோ 6π + 5/6 सो 6π/6 π/6 सो इंटू कॉस 5/3 वैल्यू 1/2 होल स्क्वायर सो 1/4 सो कोसेकेंट स्क्वायर कैंसिल पन्ना पाई प्लस 5/6 इंटू 1/4 सो इप्पो कोसेकेंट स्क्वायर पाई प्लस थीटा फॉर्मूला नमक्कु एर्कनवे पार्त्तिरुक्कोम माइनस कोसेकेंट थीटा सो माइनस कोसेकेंट थीटा कोसेकेंट स्क्वायर पाई प्लस थीटा फॉर्मूला माइनस कोसेकेंट थीटा सो अप्पो इदु कैंसिल पन्ना 1/2 प्लस माइनस कोसेकेंट π/6 द होल स्क्वायर इंटू 1/4 सो 1/2 प्लस cosecant 5/6 ஓட வேல்யூ -2 the square into 1/4 so 1/2 plus 4 into 1/4 so cancel பண்ணோம்னா answer 1/2 plus 1 வரும் 1/2 plus 1 சிம்ப்ளை பண்ணீங்கன்னா answer 3/2 okay so third question பாருங்க cot square 5/6 plus cosecant 5/6 plus 3 tan square 5/6 equal to 6 னு கிடைச்சிருக்கு so இப்போ LHS எடுத்து அப்படியே எழுதிக்கிறோம் so first cot 5/6 ஓட வேல்யூ √3 square प्लस कोसेकेंट ना एरकने सोलिरुक्केन इदमारी 5/5/6 रंदा डिनोमिनेटर एन्ना इरुक्को अदुक्कु तक्कमा स्प्लिट पण्णुंगा सो इप्पो इंगे डिनोमिनेटर 7/6 नु इरुक्कु सो 6π + 5 नु पिडिच्चिरुक्कु सो इंगे डिनोमिनेटर 6 नु इरुक्कु बट इंगे इदत्तुल 5π नु इरुक्कु सो 6π - 5/6 सो 6π - 5 5/6 सो तनित्तनिया 6π/6 तनिया - 5/6 तनिया पिडिच्चिरुक्केन सो tan π/6 वैल्यू 1/√3 होल स्क्वायर सो इद स्क्वायर पण्णा 3 सो कोसेकेंट पाई माइनस थीटा कोसेकेंट पाई माइनस थीटा ओड वैल्यू प्लस कोसेकेंट थीटा सो प्लस कोसेकेंट थीटा 5/6 प्लस 3 इंटू 1/3 सो 3 प्लस कोसेकेंट 5/6 ओड वैल्यू 2 सो प्लस 1 सो आंसर उंगलुक्कु 3 प्लस 2 5 5 प्लस 1 6 RHS ओके सो नेक्स्ट फोर्थ क्वेश्चन पारुंगा सो 2 sin स्क्वायर 3/5/4 प्लस 2 cos स्क्वायर 5/4 प्लस 2 secant स्क्वायर 5/3 इक्वल टू 10 ओके सो इत LHS कुत्तिरुक्कांगा सो इन डिनोमिनेटर 4 न्यूमरेटर 3 सो 4π माइनस π/4 प्लस 2 इंटू इन वैल्यू होल स्क्वायर प्लस सीकेंट 5/3 वैल्यू 2 स्क्वायर सो इप 4π/4 तनिया 5/4 तनिया प्रिचोम कैंसल पन्ना पईन माइनस 5/4 प्लस 2 इंटू 1/2 प्लस 2 इंटू 4 सो साइन पाई माइनस थीटा सो साइन पाई माइनस थीटा वाला फॉर्मूला नमक क्या है साइन थीटा सो 2 साइन साइन थीटा सो 5/4 द होल स्क्वायर सो प्लस इसे कैंसल पन्ना 1 प्लस 2 इनटू 4 8 सो साइन पाई बाई फोर वैल्यू 1/√2 सो द होल स्क्वायर प्लस 1 प्लस 8 9 सो स्क्वायर पन्नोना 2 2 2 कैंसल आयिच्चना 1 प्लस 9 इक्वल टू 10 ओके सो फिफ्थ क्वेश्चन पारेंगे फाइंड वैल्यू ऑफ साइन 75 डिग्री सो अब इंदर इतना 75 डिग्री नु कुत्तिरुक्कांगा सो 75 डिग्री की मोदल नमक्कु एन्नदु डायरेक्ट वैल्यू कडैयादु सो अब इदु एप्पडी इंद मारी वैल्यू स्प्लिट पण्ण मुडियुम अप्पडीना सो नमक्कु एन्नेन्न वैल्यूस तेरियुम फर्स्ट 0 30 डिग्री 45 डिग्री 60 90 डिग्री सो अंद वैल्यूस वच्ची नाम इदु एप्पडी स्प्लिट पण्ण मुडियुम पार्क्कणुम सो अब इंद 75 इंद नाम एप्पडी स्प्लिट पण्णलाम 75 इंद 45 + 30 नु स्प्लिट पण्णलाम सो इप्पो 45 + 30 नु स्प्लिट पण्णिट्टा अप्पडीना sin a + b फॉर्मूला वंदुरुम sin a plus b equal to sin a cos b plus cos a sin b so sin a cos b plus cos a so sin b so sin 45 value 1/√2 idoda value √3/2 cos 45 value 1/√2 sin 30 value 1/2 so √3/2√2 plus 1/2√2 so lcm denominator same a irukku so √3 plus 1 divided by 2√2 okay so second round la question same concept than tan 15 degree
So 15 degree namak value kedaiyadhu. But 0, 30, 45, 60, 90 vachi eppadi split pannalam. Ippa 0 plus 15 nu poda mudiyadhu. But namak idu minus pannalam. Eppadi minus pannalam? 45 degree minus 30. Ena rendu rendukkume namak value theriyum. So 45 minus 30. So tan a minus b namak yerkane andha proof na so yerkane sonnadhu dhaan. அந்த ஃபார்முலாஸ் ப்ரூஃப் போன வீடியோவில் பார்த்தோம், அதோட ஃபார்முலாஸ் எல்லாம் படிச்சுக்கணும் நீங்கள். ஸோ டேன் ஏ மைனஸ் பியோட ஃபார்முலா டேன் ஏ மைனஸ் டேன் பி டிவைட் பை ஒன் ப்ளஸ் டேன் ஏ இன்ட்டு டேன் பி. ஸோ டேன் ஏ மைனஸ் டேன் பி டிவைட் பை ஒன் ப்ளஸ் டேன் ஏ இன்ட்டு டேன் பி. ஸோ டேன் 45 வேல்யூ 1 மைனஸ் 1 பை ரூட் 3, 1 ப்ளஸ் 1 இன்ட்டு 1 பை ரூட் 3. ஸோ இது எல்சிஎம் எடுத்து கிராஸ் மல்டிப்ளை பண்ணி ரூட் 3 மைனஸ் 1 பை ரூட் 3. ஸோ இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணும்போது 1 ப்ளஸ் 1 பை ரூட் 3னு வரும். ஸோ எல்சிஎம் எடுத்திங்கன்னா உங்களுக்கு என்ன வரும், ரூட் 3 ப்ளஸ் 1 பை ரூட் 3னு வரும். ஸோ ரூட் 3 ரூட் 3 கேன்சல் ஆயிரும். ஸோ ரூட் 3 மைனஸ் 1 டிவைடட் பை ரூட் 3 ப்ளஸ் 1. ஸோ டினாமினேட்டருக்கு என்ன இருக்குது, ரூட் வேல்யூ இருக்குது. ஸோ ரேஷனலைஸ் பண்ணும். ஸோ இன்டூ இங்கே என்ன இருக்குது, ப்ளஸ்னா மைனஸ், ரூட் 3 மைனஸ் 1 டிவைடட் பை ரூட் 3 மைனஸ் 1. ஸோ நியூமரேட்டர் ரெண்டையும் ஸ்கொயர் பண்ணிக்கோங்க. ஸோ ரூட் 3 மைனஸ் 1 த ஹோல் ஸ்கொயர், டினாமினேட்டர் ரெண்டையும் ஸ்கொயர் பண்ணுங்கள், ஏ ப்ளஸ் பி இன்ட்டு ஏ மைனஸ் பி. ஸோ ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர். ஸோ ரூட் 3 மைனஸ் 1 த ஹோல் ஸ்கொயர் டிவைடட் பை 3 மைனஸ் 1. ஸோ 2. ஓகே. ஸோ ஏ மைனஸ் பி ஹோல் ஸ்கொயர்னா, ஸோ ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர் மைனஸ் 2ab. ஸோ 2 ரூட் 3. ஸோ டிவைடட் பை 2. ஸோ 3 ப்ளஸ் 1 4. ஸோ 4 மைனஸ் 2 ரூட் 3 டிவைடட் பை 2. ஸோ இப்போ 4 மைனஸ் 2 ரூட் 3 டிவைடட் பை 2 அப்படின்னா நியூமரேட்டரில் உங்களுக்கு என்ன காமனாக இருக்குது, ஸோ 2ன்றது காமனாக இருக்குது. ஸோ 2 இன்ட்டு 2 மைனஸ் ரூட் 3 டிவைடட் பை 2. ஸோ 2 கேன்சல் ஆயிடுச்சுன்னா வெறும் 2 மைனஸ் ரூட் 3னு வரும். ஓகே. ஸோ நெக்ஸ்ட் 6th க்வெஸ்சன் பாருங்கள். ப்ரூவ் த ஃபாலோயிங். ஸோ காஸ் பை பை 4 மைனஸ் எக்ஸ் இன்ட்டு காஸ் பை பை 4 மைனஸ் ஒய் மைனஸ் சைன் பை பை 4 மைனஸ் எக்ஸ் இன்ட்டு சைன் பை பை 4 மைனஸ் ஒய் ஈக்குவல் டு சைன் எக்ஸ் ப்ளஸ் ஒய் வந்துருக்கு. ஸோ இப்போ இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைட் பார்த்தீங்க அப்படின்னா அது என்ன ஃபார்மில் இருக்குன்னு பாருங்கள். காஸ் ஏ காஸ் பி மைனஸ் சைன் ஏ இன்ட்டு சைன் பி. ஸோ இங்கே பாருங்கள், இது காஸ் ஏ காஸ் பி மைனஸ் சைன் ஏ இன்ட்டு சைன் பி. ஓகே. ஸோ இப்போ இதில் ஏன்றது உங்களுக்கு என்னது, பை பை 4 மைனஸ் எக்ஸ். பின்றது என்னது, 5 பை 4 மைனஸ் ஒய். ஸோ அப்போ காஸ் ஏ காஸ் பி மைனஸ் சைன் ஏ சைன் பியோட ஃபார்முலா உங்களுக்கு என்னது, காஸ் ஏ ப்ளஸ் பி. ஸோ அப்போ இது எப்படி எழுதலாம், காஸ் ஏன்றது என்னது, 5 பை 4 மைனஸ் எக்ஸ் ப்ளஸ் பின்றது 5 பை 4 மைனஸ் ஒய். ஸோ அதான் இங்கே எழுதியிருக்கேன். ஸோ காஸ் ஏ அடுத்து ப்ளஸ் பி. ஸோ ப்ளஸ் பி. ஸோ இது சிம்பிளை பண்ணால் என்ன வரும் பாருங்கள், ரெண்டையும் ஆட் பண்ணால் 2 5 பை 4. ஸோ மைனஸ் எக்ஸ் மைனஸ் ஒய். ஸோ அதை கேன்சல் பண்ணால் 5 பை 2னு வரும். ரெண்டுத்துலேயும் மைனஸ் காமனாக எடுத்துட்டோன்னா எக்ஸ் ப்ளஸ் ஒய். ஸோ இப்போ என்ன வந்திருக்கு உங்களுக்கு, காஸ் 90 மைனஸ் தீட்டா. ஸோ காஸ் 90 மைனஸ் தீட்டா சைன் தீட்டா. ஸோ சைன் எக்ஸ் ப்ளஸ் ஒய். ஸோ இதுதான் உங்களுக்கு என்னது, ஆர்ஹெச்எஸ். ஓகே. ஸோ 7th க்வெஸ்சன் பாருங்கள். ஸோ ப்ரூவ் டேன் 5 பை 4 ப்ளஸ் எக்ஸ் டிவைடட் பை டேன் 5 பை 4 மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு 1 ப்ளஸ் டேன் எக்ஸ் பை 1 மைனஸ் டேன் எக்ஸ் த ஹோல் ஸ்கொயர். ஸோ இப்போ இங்கே என்ன ஃபார்ம்லா இருக்குது பாருங்கள், டேன் ஏ ப்ளஸ் பி டேன் ஏ மைனஸ் பி ஃபார்ம்லா. ஸோ நமக்கு என்ன ஃபார்ம்லா ஏற்கனவே அந்த ப்ரூஃப் முன்னாடி பார்த்துருப்போம், டேன் ஏ ப்ளஸ் பி சீக்வல் டு டேன் ஏ ப்ளஸ் டேன் பி டிவைட் பை 1 மைனஸ் டேன் ஏ இன்ட்டு டேன் பி. டேன் ஏ மைனஸ் பி சீக்வல் டு டேன் ஏ மைனஸ் டேன் பி டிவைட் பை 1 ப்ளஸ் டேன் ஏ இன்ட்டு டேன் பி. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு டேன் 5 பை 4 ப்ளஸ் எக்ஸ். ஸோ டேன் ஏன்றது 5 பை 4 ப்ளஸ் பின்றது எக்ஸ் டிவைடட் பை 1 மைனஸ் டேன் ஏ இன்ட்டு டேன் பி. நியூமரேட்டர் பார்ட்டு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ டினாமினேட்டர் பார்ட் டேன் ஏ மைனஸ் பி டேன் ஏ மைனஸ் டேன் பி. ஸோ டேன் ஏ மைனஸ் டேன் பி டிவைடட் பை 1 ப்ளஸ் டேன் ஏ இன்ட்டு டேன் பி. ஸோ 1 ப்ளஸ் டேன் ஏ இன்ட்டு டேன் பி. ஸோ ரெண்டுமே நியூமரேட்டர் டினாமினேட்டர் ஃபார்முலா அப்ளை பண்ணியாச்சு. ஓகே. ஸோ இப்போ டேன் 5 பை 4 வேல்யூ நமக்கு என்னென்னு தெரியும், 1. ஸோ 1 ப்ளஸ் டேன் எக்ஸ் டிவைடட் பை 1 மைனஸ் டேன் 5 பை 4 வேல்யூ 1. ஸோ 1 இன்ட்டு டேன் எக்ஸ் 1 இன்ட்டு டேன் எக்ஸ் டேன் எக்ஸ் வந்துடும் டிவைடட் பை. ஸோ இதோட வேல்யூ 1 1 மைனஸ் டேன் எக்ஸ் டிவைடட் பை 1 ப்ளஸ் 1 இன்ட்டு டேன் எக்ஸ். ஸோ 1 இன்ட்டு டேன் எக்ஸ் டேன் எக்ஸ்னு வந்துடும். ஓகே. ஸோ இப்போ நமக்கு என்ன வந்துடும், 1 ப்ளஸ் டேன் எக்ஸ் பை 1 மைனஸ் டேன் எக்ஸ் இன்ட்டு நியூமரேட்டருக்கு வந்ததுன்னா 1 ப்ளஸ் டேன் எக்ஸ் பை 1 மைனஸ் டேன் எக்ஸ். ஸோ இப்போ இது ரெண்டையும் ஸ்கொயர் பண்ணும்போது 1 ப்ளஸ் டேன் எக்ஸ் ஹோல் ஸ்கொயர்னு வந்துடும். ஸோ இது ரெண்டையும் ஸ்கொயர் பண்ணும்போது 1 மைனஸ் டேன் எக்ஸ் த ஹோல் ஸ்கொயர்னு வந்துடும். ஓகே. ஸோ அப்போ ஆர்ஹெச்எஸ் எப்படி வந்துடும் பாருங்கள். ஸோ இப்போ நமக்கு இதுதான் ஆர்ஹெச்எஸ். ஸோ டோட்டலாக 1 ப்ளஸ் டேன் எக்ஸ் பை 1 மைனஸ் டேன் எக்ஸ் த ஹோல் ஸ்கொயர், இதுதான் ஆர்ஹெச்எஸ். ஓகே. ஸோ 8th க்வெஸ்சன் பாருங்கள். ஸோ ப்ரூவ் தட் காஸ் 5 பை ப்ளஸ் எக்ஸ் இன்ட்டு காஸ் ஆஃப் மைனஸ் எக்ஸ் டிவைட் பை சைன் 5 மைனஸ் எக்ஸ் இன்ட்டு காஸ் 5 பை 2 ப்ளஸ் எக்ஸ் ஈக்குவல் டு காட் ஸ்கொயர் எக்ஸ். ஓகே. ஸோ இப்போ இதோட ஃபார்முலாஸ் எல்லாம் முதல்ல நமக்கு தெரியணும். ஸோ காஸ் 5 ப்ளஸ் எக்ஸோட வேல்யூ மைனஸ் காஸ் எக்ஸ், காஸ் ஆஃப் மைனஸ் எக்ஸோட வேல்யூ காஸ் எக்ஸ், சைன் 5 மைனஸ் எக்ஸோட வேல்யூ சைன் எக்ஸ், காஸ் ஆஃப் 5 பை 2 ப்ளஸ் எக்ஸ் வந்து மைனஸ் சைன் எக்ஸ். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுறேன், மைனஸ் காஸ் எக்ஸ் இன்ட்டு காஸ் எக்ஸ் சைன் எக்ஸ் இன்ட்டு மைனஸ் சைன் எக்ஸ். ஸோ மைனஸ் காஸ் ஸ்கொயர் எக்ஸ் இது மல்டிப்ளை பண்ணால் டிவைடட் பை மைனஸ் சைன் ஸ்கொயர் எக்ஸ்.
so cancel panna cos by sin cot square x so idha rhs okay so 9th question parunga so prove cos of 3 5 by 2 plus x cos of 2 5 plus x into cot of 3 5 by 2 minus x plus cot of 2 5 plus x equal to 1 okay so ipa cos of 3 5 by 2 plus x oda value namakku enna theriyum sin x adhe mari cos 2 5 plus x oda formula cos x cot 3 5 by 2 minus x tan x cot 2 pi plus x vandu cot x ओके सो अब इदेल्लाத்தையும் எடுத்து இங்க சப்ஸ்டிட் பண்ணிருக்கேன் into cos x into tan x plus cot x सो बट நாம் ப்ரூவ் பண்ண வேண்டியது என்னது 1 னு ப்ரூவ் பண்ணோம் सो அப்ப sin x into cos x divided by sin x by cos x plus cos x by sin x सो இங்க sin x into cos x வரும் सो இத கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்க LCM எடுத்து सो LCM எடுத்தா cos x into sin x கிராஸ் மல்டிப்ளை பண்ணா sin square x கிராஸ் மல்டிப்ளை பண்ணா cos square x सो இப்போ இந்த டினாமினேட்டர் ரெண்டும் எனக்கு கேன்சல் ஆயிடும் sin square x plus cos square x ோட வேல்யூ 1 सो இத RHS So next 10th question parunga. So prove sin 1 plus x into sin n plus 2 cos n plus 1 into cos n plus 2 equal to cos x. So appo namakku enna formula irukku nu parunga. So inga sin a sin b plus cos a cos b irukku. So namakku adhu mari formula illa cos a cos b plus sin a sin b da irukku. So adanal enna pandren idha first eduthu ezhudiren cos a into cos b plus sin a into sin b. So idhila a endradhu ennadhu n plus 1 b endradhu ennadhu n plus 2. सो अब इधर का फॉर्मूला उंगले क्या ना दे कॉस ए कॉस बी प्लस साइन ए साइन बी इज इक्वल टू कॉस ए माइनस बी सो कॉस ऑफ ए एंटर तो उंगले क्या ना दे सो इन एन प्लस वन इनटू एक्स है ये दैट मींस एन एक्स प्लस एक्स इधर ये कॉस ए माइनस बी सो माइनस बी इन रहते माइनस एन इनटू एक्स माइनस एन एक्स माइनस टू एक्स सो अब एन एक्स रेंडू कैंसिल आयरू सो कॉस एक्स माइनस टू एक्स नोरू सो एक्स माइनस टू एक्स वाला वैल्यू माइनस एक्स सो कॉस ऑफ माइनस एक्स वाला फॉर्मूला कॉस एक्स इज आर एच एस ओके सो नेक्स्ट 11th क्वेश्चन सो 11th क्वेश्चन என்ன கொடுத்திருக்காங்க பாருங்க cos of 3 5 by 4 plus x minus cos of 3 5 by 4 minus x equal to minus root 2 sin x னு கொடுத்திருக்காங்க सो முதல்ல அப்படியே LHS எடுத்துக்கறேன் cos x minus cos y is equal to minus 2 into sin of x plus y by 2 into sin of x minus y by 2 ओके सो cos x minus cos y is equal to minus 2 sin இது வந்து x இது y सो minus 2 sin x plus y 3 5 by 4 plus x so plus y so y into 3 5 by 4 minus x so divided by 2 into sin of again x minus y so 3 5 by 4 plus x again minus ennumbodhu minus 3 5 by 4 minus into minus plus x by 2 nu undu so ila plus x minus x cancel aayirum ila plus 3 by 4 minus 3 by 4 cancel aayirum so appo remaining add panna minus 2 sin 6 5 by 4 divided by 2 into sin x plus x add panna 2x by 2 so again idla 2 2 cancel aayirum so minus 2 sin 6 5 by 4 idu numerator ku vandadna ungalku enna aayirum inda 2 numerator ku vandadna 1 by 2 vandrum so into sin x so minus 2 sin 3 5 by 4 into sin x so again inga denominator enak enna irukku 4 nu irukku so inda 4 irukadha thanda mari split pandrom so 4 pi minus pi nu varum so 4 pi by 4 minus pi by 4 nu varum so 4 pi by 4 na 4 4 cancel aachina minus 2 sin pi minus pi by 4 into sin x so sin pi minus x so sin pi minus x oda formula namakku enna adu sin x so minus 2 sin pi minus x endradhu sin x nal pi by 4 into sin x so pi by 4 oda value 1 by root 2 into sin x so inga 2 irukku so cancel panna enak enna varum numerator la root 2 nu vandrum so minus root 2 sin x so idha rhs okay so next 12th question parunga sin squared 6x minus sin square 4x equal to sin 2x into sin 10x okay so sin square a minus sin square b formula so sin a plus b into sin a minus b so sin a plus b so a endra nerathila 6x b endra 4x so sin a plus b 6x plus 4x into sin a minus b so 6x minus 4x so idoda value 10x idoda value 2x so idha namak enadhu rhs so 13th question same concept cos square 2x minus cos square 6x equal to sin 4x into sin 8x so first in the formula cell nam therinjada id apply panna mudiyum so sin square theta plus cos square theta equal to 1 so cos square theta equal to epdi eladalam 1 minus sin square theta eladalam okay so first cos square 2x n irukku so cos square 2x n id epdi eladalam 1 minus sin square 2x minus cos square 6 n irudhu 1 minus sin square 6x n eladalam सो इतना सिंप्ले पड़ो माइनस वन माइनस इंटू माइनस प्लस सो रे कैनसल पड़ा साइन स्क्वायर सिक्स एक्स माइनस साइन स्क्वायर टू एक्स अगेन साइन स्क्वायर इे फॉर्मूला साइन स्क्वायर ए माइनस साइन स्क्वायर बी इज इक्वल टू साइन ए प्लस बी इंटू साइन ए माइनस बी
sin a 6x plus b sin square 6x sin square 2x. Okay, so a 6x b 2x into sin a minus b, so 6x minus 2x, so 8x into 4x. So this is RHS. So next parunga, sin 2x plus 2 sin 4x plus sin 6x equal to 4 cos square x into sin 4x. So sin x plus sin y equal to 2 sin x plus y by 2 into cos x minus y by 2. Okay, so now in the LHS part update eduthukonga. So LHS la first number idhila in the formula apply pannona inga motha 3 sin 2x sin 4x sin 6 2 sin 4x sin 6x irukku, but sin x plus sin y ku mattum dhaan namakku formula irukku. So ipo indha edathila na edhaavadhu rendu idhu mattum dhaan edukkanum, but rendu value edukkumbodhu இது ரெண்டையும் நான் ஆட் பண்ணி டிவைடட் பை டூ போட்டால் தான் இங்கே அப்ளை பண்ணும்போது ஃபார்முலா கரெக்டாக வரும். ஸோ அப்போ எது ரெண்டையும் நான் ஆட் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, இது ரெண்டு ஆட் பண்ணாலும் எனக்கு ஆன்சர் கிடைக்கும், இது ரெண்டு ஆட் பண்ணாலும் ஆன்சர் கிடைக்கும். ஸோ நான் ரெண்டு என்ன பண்ணுறேன், ஒன்று லீஸ்ட் வேல்யூ ஒன்று பிக்கர் வேல்யூ ஒன்று எடுத்துக்கிறேன். ஸோ லீஸ்ட் வேல்யூ ஒன்று பிக்கர் வேல்யூ எடுக்கும்போது சைன் டூ எக்ஸ் ப்ளஸ் சைன் சிக்ஸ் எக்ஸ் டூ சைன் ஃபோர் எக்ஸ் அப்படியே தனியாக வச்சுக்கிறேன். ஸோ அப்போ இது என்ன வந்து எனக்கு சைன் எக்ஸ் ப்ளஸ் சைன் பை, ஸோ டூ சைன் எக்ஸ் ப்ளஸ் ஒய் பை டூ, டூ சைன் எக்ஸ் ப்ளஸ் ஒய், ஸோ டூ எக்ஸ் ப்ளஸ் சிக்ஸ் எக்ஸ் பை டூ இன்ட்டு காஸ் எக்ஸ் மைனஸ் ஒய் பை டூ, ஸோ டூ எக்ஸ் மைனஸ் சிக்ஸ் எக்ஸ் பை டூ, ஸோ ப்ளஸ் டூ சைன் ஃபோர் எக்ஸ். ஸோ டூ சைன் இதை சிம்பிளிஃபை பண்ணோன்னா ஃபோர் எக்ஸ்னு கிடைக்கும். ஸோ காஸ் மைனஸ் ஃபோர் எக்ஸ் டிவைடட் பை டூ, ஸோ மைனஸ் டூ எக்ஸ் ப்ளஸ் டூ சைன் ஃபோர் எக்ஸ். ஓகே, ஸோ இப்போ இந்த இடத்துல என்ன இருக்குன்னு பாருங்கள், டூ சைன் ஃபோர் எக்ஸ் இன்ட்டு காஸ் ஆஃப் மைனஸ் தீட்டா என்னது காஸ் தீட்டா, ஸோ இன்ட்டு காஸ் டூ எக்ஸ் ப்ளஸ் டூ சைன் ஃபோர் எக்ஸ். ஸோ இப்போ இங்கே நமக்கு என்ன இருக்குது, டூ சைன் தீட்டா காஸ் தீட்டான்னு இருக்குது. ஸோ டூ சைன் ஃபோர் எக்ஸ் இன்ட்டு காஸ் டூ எக்ஸ் ப்ளஸ் டூ சைன் ஃபோர் எக்ஸ்னு இருக்குது. ஸோ அப்போ இது ரெண்டுத்துலேயுமே என்ன காமனாக இருக்குது, டூ சைன் ஃபோர் எக்ஸ்ன்றது காமனாக இருக்குது, ரிமைனிங் காஸ் டூ எக்ஸ் ப்ளஸ் ஒன்னு இருக்குது. ஸோ அப்போ டூ சைன் ஃபோர் எக்ஸ் இன்ட்டு காஸ் டூ எக்ஸ்ன்றது நமக்கு என்னென்னு தெரியும், டூ காஸ் ஸ்கொயர் எக்ஸ் மைனஸ் ஒன், ஸோ டூ காஸ் ஸ்கொயர் எக்ஸ் மைனஸ் ஒன், ஸோ ப்ளஸ் ஒன், இது கேன்சல் ஆயிடுச்சுன்னா வெறும் டூ காஸ் ஸ்கொயர் எக்ஸ் மட்டும் இருக்கும். ஸோ இது ரெண்டு மல்டிப்ளை பண்ணால் ஃபோர் காஸ் ஸ்கொயர் எக்ஸ் இன்ட்டு சைன் ஃபோர் எக்ஸ். ஸோ இதான் ஆர்எச்எஸ். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன்த் க்வெஸ்சன் பாருங்கள். So cot of sin 5x plus sin 3x equal to cot x into sin 5x minus sin 3x னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இங்கேயுமே நமக்கு என்ன இருக்குது, காட் இருக்குது. ஸோ இங்கேயும் காட் இருக்குது. ஸோ இப்போ என்ன பண்ண முடியாது, இதை நம்ம ப்ரூவ் பண்ணி இது எடுக்க முடியாது, ஏன்னா இங்கே சைன் ஃபைவ் எக்ஸ் இங்கேயும் இருக்குது, இங்கே சைன் த்ரீ எக்ஸ் இருக்குது, ஒரு சிம்பிள் தான் சேஞ்ச் ஆயிருக்கு, இங்கே ஃபோர் எக்ஸ் இருக்குது, இங்கே எக்ஸ் இருக்குது. ஸோ காட் இருக்கிறதுனால ரெண்டுமே இதை என்ன பண்ண முடியாது, சிம்பிளை பண்ணி இது கொண்டு வர முடியாது. அதனால் இதை தனியாக ப்ரூவ் பண்ணுறோம். ஸோ ஆர்எச்எஸ் தனியாக ப்ரூவ் பண்ணுறோம், ரெண்டையும் ஈக்குவல் பண்ணுறோம். சரிங்களா, இப்போ எல்ஹெச்எஸ் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், காட் ஆஃப் ஃபோர் எக்ஸ் சைன் ஃபைவ் எக்ஸ் ப்ளஸ் சைன் த்ரீ எக்ஸ். ஸோ இப்போ நமக்கு என்ன ஃபார்முலா, சைன் எக்ஸ் ப்ளஸ் சைன் ஒய், சைன் எக்ஸ் ப்ளஸ் சைன் ஒய், டூ சைன் எக்ஸ் ப்ளஸ் ஒய் பை டூ இன்ட்டு காஸ் எக்ஸ் மைனஸ் ஒய் பை டூ. ஸோ டூ சைன் எக்ஸ் ப்ளஸ் ஒய் பை டூ இன்ட்டு காஸ் ஆஃப் எக்ஸ் மைனஸ் ஒய் பை டூ. ஸோ டூ சைன் ஃபோர் எக்ஸ் இன்ட்டு ஃபைவ் மைனஸ் த்ரீ டூ எக்ஸ் பை டூ எக்ஸ் காஸ் எக்ஸ். ஸோ அப்போ காட் ஃபோர் எக்ஸ் அப்படின்றது எப்படி எழுதலாம், காஸ் ஃபோர் எக்ஸ் பை சைன் ஃபோர் எக்ஸ் எழுதலாம். ஸோ டூ சைன் ஃபோர் எக்ஸ் இன்ட்டு காஸ் எக்ஸ். ஸோ அப்போ சைன் ஃபோர் எக்ஸ் சைன் ஃபோர் எக்ஸ் கேன்சல் பண்ணிடலாம். ஸோ அப்போ ரிமைனிங் என்ன இருக்கும், ஸோ டூ காஸ் ஃபோர் எக்ஸ் இன்ட்டு காஸ் எக்ஸ். ஓகே, ஸோ அதே மாதிரி இப்போ ஆர்ஹெச்எஸ். ஸோ இங்கே என்ன இருக்குது, சைன் எக்ஸ் மைனஸ் சைன் ஒய், சைன் எக்ஸ் மைனஸ் சைன் ஒய் கொள்ளு டூ காஸ் எக்ஸ் ப்ளஸ் ஒய் பை டூ இன்ட்டு சைன் எக்ஸ் மைனஸ் ஒய் பை டூ. ஓகே, ஸோ காட் எக்ஸ் இன்ட்டு இங்கே என்ன இருக்குது, சைன் ஃபைவ் எக்ஸ் மைனஸ் சைன் த்ரீ எக்ஸ். ஸோ டூ காஸ் எக்ஸ் ப்ளஸ் ஒய் பை டூ. ஸோ அப்போ என்ன வந்துடும், ஃபைவ் எக்ஸ் ப்ளஸ் த்ரீ எக்ஸ் பை டூ இன்ட்டு ஃபைவ் எக்ஸ் மைனஸ் த்ரீ எக்ஸ் பை டூ. ஸோ இதை டிவைட் பண்ணோன்னா ஃபோர் எக்ஸ், இதை டிவைட் பண்ணால் எக்ஸ். ஸோ அப்போ சைன் எக்ஸ் கேன்சல் ஆயிரும். ஸோ டூ காஸ் ஃபோர் எக்ஸ் இன்ட்டு காஸ் எக்ஸ். ஸோ இது எல்ஹெச்எஸ் டூ காஸ் ஃபோர் எக்ஸ் இன்ட்டு காஸ் எக்ஸ், ஆர்ஹெச்எஸும் டூ காஸ் ஃபோர் எக்ஸ் இன்ட்டு காஸ் எக்ஸ், ரெண்டுமே ஈக்குவல். ஓகே, சிக்ஸ்டீன்த் க்வெஸ்சன் பாருங்கள். ஸோ ப்ரூவ் தட் காஸ் நைன் எக்ஸ் மைனஸ் காஸ் ஃபைவ் எக்ஸ் டிவைடட் பை சைன் செவன்டீன் எக்ஸ் மைனஸ் சைன் த்ரீ எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் சைன் டூ எக்ஸ் பை காஸ் டென் எக்ஸ்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே என்ன ஃபார்முலா அப்ளை பண்ணலாம் பாருங்கள், காஸ் எக்ஸ் மைனஸ் காஸ் ஃபை சைன் எக்ஸ் மைனஸ் சைன் பை. ஸோ இதுதான் ஃபார்முலா நமக்கு. ஸோ இப்போ காஸ் எக்ஸ் மைனஸ் காஸ் ஒய்னா என்ன வந்துடும், மைனஸ் டூ சைன். ஸோ இதுதான் எக்ஸ் இது ஒய். ஸோ மைனஸ் டூ சைன் எக்ஸ் ப்ளஸ் ஒய் பை டூ, நைன் எக்ஸ் ப்ளஸ் ஃபைவ் எக்ஸ் பை டூ இன்ட்டு சைன் எக்ஸ் மைனஸ் ஒய், நைன் எக்ஸ் மைனஸ் ஃபைவ் எக்ஸ் பை டூ. ஸோ அதே மாதிரி சைன் எக்ஸ் மைனஸ் சைன் ஒய் இஸ் ஈக்குவல் டு டூ காஸ் எக்ஸ் ப்ளஸ் ஒய், செவன்டீன் ப்ளஸ் த்ரீ டிவைடட் பை டூ இன்ட்டு சைன் செவன்டீன் மைனஸ் த்ரீ எக்ஸ் டிவைடட் பை டூ. ஸோ டூ டூ கேன்சல் ஆயிரும். அப்போ ரிமைனிங் என்ன இருக்குது, ஃபோர்டீன் பை டூ செவன்டீன், ஃபோர் பை டூ டூன்னு கிடைக்கும், டுவெண்ட்டி பை டூ டென், 14 பை டூ அகெயின் செவன். ஸோ இப்போ நமக்கு சைன் செவன் எக்ஸ் சைன் செவன் எக்ஸ் கேன்சல் ஆயிரும். ஸோ அப்போ என்ன வந்துடும், சைன் டூ எக்ஸ் பை காஸ் டென் எக்ஸ்னு வந்துடும். ஸோ இதுதான் ஆர்ஹெச்எஸ். ஸோ செவன்டீன்த் க்வெஸ்சன் பாருங்கள், ப்ரூவ் தட் சைன் ஃபைவ் எக்ஸ் ப்ளஸ் சைன் த்ரீ எக்ஸ் டிவைடட் பை
cos 5x plus cos 3x equal to tan 4x. Same formula, sin x plus sin y, cos x plus cos y. So sin x plus sin y's formula, 2 sin x plus y divided by 2 into cos of x minus y divided by 2. Okay, so again 2 cos in the edathila x plus y, 5 plus 3x divided by 2 into cos of x minus y, 5x minus 3x divided by 2. So 2 cancel aayirum. So sin 8 by 2 4x. So cos 2x by 2 enna vandrum, cos x nu vandrum. So again 2 cancel aayichu, cos 4x cos 2x by 2 cos x vandrum. So multiplication irukka da rendu cancel aayichuna, sin 4x by cos 4x, so adhan tan 4x. Okay, so 18th question. Sin x minus sin y divided by cos x plus cos y. Same இதே ஃபார்முலா தான் கிட்டத்தட்ட எனக்கு நிறைய க்வெஸ்சன் நம்ம அப்ளை பண்ணுறோம். இது எல்லா ஃபார்முலாஸுமே நம்ம எதில் பார்த்துருப்போம், இந்த ஃபார்முலா வீடியோஸ் ப்ரூஃபில் இதெல்லாம் பார்த்துருப்போம். ஸோ இது ரெண்டு ஃபார்முலா எங்கள் அப்ளை பண்ணுறோம். சைன் எக்ஸ் மைனஸ் சைன் வைஸ் ஈக்குவல் டு 2 காஸ் எக்ஸ் ப்ளஸ் ஒய் பை 2 இன்ட்டு சைன் எக்ஸ் மைனஸ் ஒய் பை 2. காஸ் எக்ஸ் ப்ளஸ் காஸ் ஒய், 2 காஸ் எக்ஸ் ப்ளஸ் ஒய் பை 2 இன்ட்டு காஸ் எக்ஸ் மைனஸ் ஒய் பை 2. ஸோ 2 கேன்சல் ஆயிரும், காஸ் எக்ஸ் ப்ளஸ் ஒய் பை 2 கேன்சல் ஆயிரும். சைன் பை காஸ் என்னது, டேன் எக்ஸ் மைனஸ் ஒய் பை 2. ஓகே, 19th க்வெஸ்சன். சைன் எக்ஸ் ப்ளஸ் சைன் 3x காஸ் எக்ஸ் ப்ளஸ் காஸ் 3x ஈக்குவல் டு டேன் 2x எடுத்துக்கிறோம். ஓகே, ஸோ இப்போ இந்த இடத்துல 3x அப்படின்றது என்ன எடுத்திருக்கேன், எக்ஸ்னு எடுத்திருக்கேன். ஸோ எக்ஸ்ன்றது என்ன எடுத்திருக்கேன், ஒய்னு எடுத்திருக்கேன். ஓகே, ஸோ இப்போ என்ன ஃபார்முலா இருக்குது நமக்கு, சைன் எக்ஸ் ப்ளஸ் சைன் ஒய் டிவைடட் பை காஸ் எக்ஸ் ப்ளஸ் காஸ் ஒய். ஸோ இங்கே ஏற்கனவே பார்த்தா அதே ஃபார்முலா தான், சைன் எக்ஸ் ப்ளஸ் சைன் ஒய் காஸ் எக்ஸ் ப்ளஸ் காஸ் ஒய். ஓகே, ஸோ இப்போ சைன் எக்ஸ் ப்ளஸ் சைன் ஒய் ஃபார்முலா நமக்கு என்னது, 2 சைன் எக்ஸ் ப்ளஸ் ஒய் பை 2. ஸோ 3x ப்ளஸ் எக்ஸ் பை 2 இன்ட்டு காஸ் எக்ஸ் மைனஸ் ஒய் பை 2. ஸோ காஸ் எக்ஸ் மைனஸ் ஒய்னா 3x மைனஸ் எக்ஸ் பை 2. ஏன் இந்த வேல்யூ எக்ஸ் எடுக்காமல் இதை வந்து ஒய்னு எடுத்துருக்கேன், இது எக்ஸ்னு எடுத்துருக்கேன்னா, இங்கே சப்ட்ராக்ட் பண்ணும்போது நான் என்ன பண்ணுவேன், ஃபஸ்ட்டு எக்ஸ் மைனஸ் 3x டிவைடட் பை 2 எடுத்து காஸ் ஆஃப் மைனஸ் டீட்டா காஸ் டீட்டான்னு போடுவேன். ஸோ அதனால் நம்ம எடுக்கும்போது இது பெரிய வேல்யூவோ அதை எடுத்துட்டோம் அப்படின்னா, சப்ட்ராக்ட் பண்ணும்போது நமக்கு என்னது, டேரெக்டாக காஸ் எக்ஸ்னு கிடைக்கும். ஸோ அதனால் இந்த பெரிய வேல்யூ ஃபஸ்ட் எடுத்துக்கிட்டு சின்ன வேல்யூ செகண்ட் எடுத்துருக்கேன். ஸோ காஸ் ஆஃப் எக்ஸ் மைனஸ் ஒய் 3x மைனஸ் எக்ஸ் பை 2. அடுத்து காஸ் எக்ஸ் ப்ளஸ் காஸ் ஒய் ஃபார்முலா இதே ஃபார்முலா தான். ஸோ 2 காஸ் எக்ஸ் ப்ளஸ் ஒய், ஸோ 3x ப்ளஸ் எக்ஸ் டிவைடட் பை 2. ஸோ இன்ட்டு காஸ் எக்ஸ் மைனஸ் ஒய், ஸோ 3x மைனஸ் எக்ஸ் பை 2. ஸோ வேணும், ஸோ 2 கேன்சல் ஆயிடுச்சுன்னா, ஸோ என்ன வந்துடும், சைன் 4x பை 2 சைன் 2x, 3x மைனஸ் 2 2x பை 2 காஸ் எக்ஸ் இன்ட்டு 4x பை 2 காஸ் 2x. இதை நட்டு மைனஸ் பண்ணும்போது 2x பை 2 காஸ் எக்ஸ். ஸோ இது ரெண்டும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா டேன் 2x வந்துடும். ஸோ 20th க்வெஸ்சன். ஸோ ப்ரூவ் சைன் எக்ஸ் மைனஸ் சைன் 3x டிவைடட் பை சைன் ஸ்கொயர் எக்ஸ் மைனஸ் காஸ் ஸ்கொயர் எக்ஸ். ஸோ ஈக்குவல் டு 2 சைன் எக்ஸ்னு கொடுத்துருக்காங்க. ஸோ சைன் எக்ஸ் மைனஸ் சைன் ஒய் ஃபார்முலா, ஸோ சைன் எக்ஸ் மைனஸ் சைன் ஒய் ஃபார்முலா உங்களுக்கு என்ன வந்துடும், ஸோ 2 காஸ் எக்ஸ் ப்ளஸ் ஒய் பை 2 இன்ட்டு சைன் எக்ஸ் மைனஸ் ஒய். ஸோ 2 காஸ் எக்ஸ் ப்ளஸ் ஒய், 3x ப்ளஸ் எக்ஸ் பை 2 இன்ட்டு சைன் எக்ஸ் மைனஸ் ஒய், 3x மைனஸ் எக்ஸ் பை 2. ஸோ டிவைடட் பை சைன் ஸ்கொயர் எக்ஸ் மைனஸ் காஸ் ஸ்கொயர் எக்ஸ். ஓகே, ஸோ இந்த ஸ்டெப் அப்படியே இங்கே எழுதியிருக்க பாருங்கள். ஸோ அடுத்து என்ன ஆகும் பாருங்கள். ஸோ 2 காஸ் எக்ஸ் ப்ளஸ் ஒய் பை 2 இன்ட்டு சைன் எக்ஸ் மைனஸ் ஒய் பை 2 டிவைடட் பை சைன் ஸ்கொயர் எக்ஸ் மைனஸ் காஸ் ஸ்கொயர் எக்ஸ். ஓகே, ஸோ இப்போ அடுத்த ஸ்டெப்பில் இது ரெண்டுத்துலையுமே நமக்கு என்ன இருக்குதுன்னு பாருங்கள். இங்கே 2 காஸ் 3x ப்ளஸ் எக்ஸ் 4x பை 2 2x, 3x எக்ஸ் மைனஸ் 3x என்ன வந்துடும், மைனஸ் 2x வந்துடும். ஸோ மைனஸ் 2x பை 2 மைனஸ் சைன் ஆஃப் எக்ஸ். ஸோ டிவைடட் பை சைன் ஸ்கொயர் எக்ஸ் மைனஸ், ஸோ மைனஸ் 2 காஸ் 2x இன்ட்டு சைன் எக்ஸ் டிவைடட் பை சைன் ஸ்கொயர் எக்ஸ் மைனஸ் காஸ் ஸ்கொயர் எக்ஸ். ஸோ அப்போ மைனஸ் 2 இன்ட்டு காஸ் 2x-ஓட ஃபார்முலா நமக்கு என்னென்னு தெரியும், காஸ் ஸ்கொயர் எக்ஸ் மைனஸ் சைன் ஸ்கொயர் எக்ஸ் இன்ட்டு சைன் எக்ஸ் டிவைடட் பை சைன் ஸ்கொயர் எக்ஸ் மைனஸ் காஸ் ஸ்கொயர் எக்ஸ். ஸோ அப்போ இது ரெண்டுத்துலேயும் நம்ம என்ன எடுத்துடலாம், 2 சைன் எக்ஸ்ன்றது வெளியே எடுத்துட்டோம்னா, ஸோ இந்த மைனஸ் இருக்குது, ஸோ மைனஸ் காஸ் ஸ்கொயர் எக்ஸ் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் சைன் ஸ்கொயர் எக்ஸ் டிவைடட் பை சைன் ஸ்கொயர் எக்ஸ் மைனஸ் காஸ் ஸ்கொயர். இது ரெண்டும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா 2 சைன் எக்ஸ்னு இந்த ஆர்எச்எஸ். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் 21st க்வெஸ்சன். ஸோ காஸ் 4x ப்ளஸ் காஸ் 3x ப்ளஸ் காஸ் 2x டிவைடட் பை சைன் 4x ப்ளஸ் சைன் 3x ப்ளஸ் சைன் 2x ஈக்குவல் டு காட் 3x. ஸோ எல்ஹெச்எஸ் பார்ட் அப்படியே எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ இங்கே என்னது, எனக்கு ஃபார்முலாவில் ஏற்கனவே தெரியும் டிவைடட் பை 2 வரும். ஸோ அப்போ டிவைடட் பை 2 வரதுனால இந்த ரெண்டு பார்ட் எடுக்கிறதுக்கு பதில் நான் எதனால் எடுத்துக்கிறேன், 4x ப்ளஸ் 2x எடுத்தால் டிவைடட் பை 2 பண்ணும்போது எனக்கு ஈஸியாக கிடைக்கும். ஸோ அதனால் என்ன ஃபஸ்ட் எடுக்கிறேன், காஸ் 4x ப்ளஸ் காஸ் 2x ஃபஸ்ட் எடுத்து காஸ் 3x லாஸ்ட் போட்டுக்கிறேன். அதேமாதிரி சைன் 4x ப்ளஸ் சைன் 2x ஃபஸ்ட் எடுத்துகிட்டு சைன் 3x லாஸ்ட் போட்டுக்கிறேன். ஸோ அப்போ ஃபார்முலா அப்ளை பண்ணுங்கள், காஸ் எக்ஸ் ப்ளஸ் காஸ் ஒய் இஸ் ஈக்குவல் டு 2 காஸ் எக்ஸ் ப்ளஸ் ஒய் பை 2 இன்ட்டு காஸ் எக்ஸ் மைனஸ் ஒய் பை 2. ஸோ 2 காஸ் எக்ஸ் ப்ளஸ் ஒய், 4x ப்ளஸ் 2x பை 2 இன்ட்டு காஸ் எக்ஸ் மைனஸ் ஒய். ஸோ 4x மைனஸ் 2x டிவைடட் பை 2 ப்ளஸ் காஸ் 3x. ஸோ டிவைடட் பை சைன் எக்ஸ் ப்ளஸ் சைன் ஒய், ஸோ 2 சைன் எக்ஸ் ப்ளஸ் ஒய். ஸோ 4x ப்ளஸ் 2x டிவைடட் பை 2 இன்ட்டு காஸ் ஆஃப் எக்ஸ் மைனஸ் ஒய். ஸோ 4x மைனஸ் 2x டிவைடட் பை 2.
प्लस सैन थ्री एक्स सिंप्ले पड़ा वो थ्री एक्स वो सिंप्ले पड़ा एक्सन कगेन सिंप्ले पड़ा थ्री एक्सन किंप्ले पड़ा एक्सन ओके अंतरें कामन कास् थ्री एक्स कामन रिमेनिंग टू कास एक्स प्लस वन सो इत रही सैन थ्री एक्स कामन सो टू कास एक्स प्लस वन सो अभी कैनसल आज कास बै सैन सो कॉट थ्री एक्स ओके सो 22nd क्वेश्चन cot x into cot 2x minus cot 2x into cot 3x minus cot 3x into cot x equal to 1 irukku so appa cot a plus b oda formula namak enna theriyum cot a into cot b minus 1 divided by cot b plus cot a okay so ipo inda namak kuduthirukkaradhu enna kuduthirukanga na inda edathila cot 3x nu kuduthirukanga so inda cot 3x vechi dhaan nama enna panna porom totally inda formula inda question ah solve panna porom appa cot 3x indha nama eppadi eludhikalam appadina இதில நம்ம இந்த வேல்யூ எடுத்து RHSலாம் ப்ரூவ் பண்ண முடியாது இந்த ஃபார்முலா வச்சு நம்ம இத ப்ரூவ் பண்ணிடலாம் அப்ப காட் 3xன்றது எப்படி எடுத்துக்கலாம்னா 2x + x னு எடுத்துக்கலாம் அப்ப காட் aன்றது வந்து 2x bன்றது x சோ டிவைடட் பை காட் a + b = காட் a * காட் b சோ இதுதான் a இது b minus 1 டிவைடட் பை காட் b + காட் a காட் b + காட் a சோ இப்போ இத அப்படியே கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்க சோ இத கிராஸ் மல்டிப்ளை பண்ணா இது இத கிராஸ் மல்டிப்ளை பண்ணா இது so cot 3x into cot x plus cot 3x into cot 2x so 1 into cot 2x into cot x minus 1 so ipo id ellathiyume neenga simplify panninga inda rhs la enna kedachiru 1 nu kedachiru okay so ena adha namba prove pannom so next 23rd question paarga so tan 4x equal to 4 tan x into 1 minus tan square x divided by 1 minus 6 tan square x plus tan power 4x सेम इंगे tan 4x ku nam direct formula kediyadhu tan 2x ku da irukku so adanal 2 into 2x nu pirichikuren सो अब tan 2x equal to 2 tan x by 1 minus tan square x बट इन नम्बर एक्सु के बदल में 2x सो x இருக்கிற இடத்துல 2x போடுங்க 1 minus tan square x க்கு பதிலா 2x सो अब 2 into tan 2x ோட ஃபார்முலா सो tan 2x ோட ஃபார்முலா अगेन இந்த இடத்துல திருப்பி அப்ளை பண்றோம் सो இந்த இடத்துல tan 2x 2 tan x by 1 minus tan square x 1 minus अगेन tan 2x होल स्क्वायर सो अगेन இந்த இடத்துல tan 2x ஃபார்முலா எடுத்து होल स्क्वायर सो मल्टीप्लाई பண்ணா என்ன வரும் 4 tan x by 1 minus tan square x 1 minus square panna 4 tan square x by 1 minus tan square x whole square so 4 tan x by 1 minus tan square x so idha cross multiply panna enna varum 1 minus tan square x minus 4 tan square x adhu denominator ku vandrum so indha 1 minus tan square x the whole square denominator ku vandrum numerator ku vandrum okay so idha first cross multiply pannikonga indha denominator part appadi numerator ku vandrudhu indha numerator part denominator ku vandrudhu so ipo idhila oru part cancel panniren square இதில வந்து அப்படியே இருக்கும் 4 tan x into 1 minus tan square x divided by 1 minus tan square x whole square minus 4 tan square x ன்னு இருக்கும் ஓகே சோ இப்போ நமக்கு இங்க என்ன ஃபார்முலா இருக்கு a minus b whole square ஃபார்முலா இருக்கு a minus b whole square equal to என்னது a square plus b square minus 2ab சோ a square ஸ்கொயர் பண்ணும்போது tan power 4x minus 2ab 2 tan square x ஓகே சோ minus 4 tan square x சோ 4 tan x into 1 minus tan square x சோ 1 plus tan power 4x minus 2 minus 4 minus 6 tan square x so idha rhs so next 24th question inga irukku parunga so cos 4x equal to 1 minus 8 sin square x into cos square x so cos 4x formula kedaiyadhu appo 2 into 2x so appo 2 into 2x nu pirichikittu so indha x ku badhila nam enna substitute pandrom 2x nu potrukom so appo cos 2x appo x ku badhila 2x so cos 2x equal to 1 minus 2 sin square x ku badhila 2x so appo 1 minus 2 sin 2x the whole square 1 minus 2 sin 2x 2 sin x cos x the whole square 1 minus 2 so idu square pannumbodhu 4 sin square x cos square x multiply panna 8 sin square x cos square x the rhs so last question parunga so cos 6x equal to 32 cos power 6x minus 48 cos power 4x plus 18 cos square x minus 1 so namakku again the cos 6x direct formula kediyadhu cos 2 into 3x னு பிரிச்சுக்கறோம் சோ இந்த 3x அப்படின்றது நமக்கு என்னது x சோ அப்ப cos 2 θ = 2 cos square θ minus 1 சோ cos 2 into 3x சோ cos 2 θ = 2 cos square θ சோ 2 cos square சோ θன்றது 3x the whole square minus 1 ஓகே சோ இப்போ இந்த இடத்துல நமக்கு என்ன வந்திருக்கு cos 3 θ 4 cos cube θ minus 3 cos θ சோ 4 cos cube x minus 3 cos x சோ 4 cos cube θ minus 3 cos so in this case cos 3 theta அதுக்கு பதிலா நம்ம x னு போட்டுறோம் அவ்வளவுதான் so a minus b whole square so a square plus b square minus 2 into ab so square பண்ணா 16 cos power 6x square பண்ணா 9 cos square x minus 4 3 sir 12 12 2 sir 24 minus 24 cos cube into cos cos power 4x minus 1
ஓகே ஸோ இப்போ சிம்ப்ளை பண்ணுங்கள். 2 × 16 = 32 காஸ் பவர் 6x, 2 × 9 = 18 காஸ் ஸ்கொயர் எக்ஸ், மைனஸ் 48 காஸ் பவர் எக்ஸ் மைனஸ் 1. ஸோ இதுதான் RHS. ஓகே ஸோ தேங்க்யூப்பா. ஸோ இந்த ஆன்லைன் கிளாஸஸ் போயிட்டுருக்கு இப்போ 9th, 10th, 11th, 12th. ஸோ இன்ட்ரெஸ்டாக இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தம்ப்நெயில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். ஸோ டோட்டலாக பேட்ச் வைஸ் தான் போயிட்டுருக்கு. ஒரு பேட்சுக்கு மேக்ஸிமம் 20 ஸ்டூடெண்ட்ஸ் தான், அதுக்கு மேலே பேட்சஸ் வந்து தனியாக பிரித்து வர்ற மாதிரி தான் இருக்கும். எவ்ரி சண்டே எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும். டோட்டலாக 1 by 1 எல்லா சம்ஸும் ஒர்க் அவுட் பண்ணி போடுற மாதிரி தான் இருக்கும். ப்ரீஃப் எக்ஸ்ப்ளனேஷன் கிளியராக சொல்லி கொடுக்க மாதிரி இருக்கும். டவுட்டாக இருந்தால் திருப்பி எத்தனை வாட்டி எதாவது கிளியர் பண்ணலாம். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா கொஷின்ஸ் எதாவது உங்களுக்கு ஸ்கூலில் எதாவது கொடுத்தாங்க அப்படின்னா அது வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிங்கன்னா அது எல்லா கொஷின் கிளியர் பண்ணலாம். எக்ஸாம்பிளர் கொஷின்ஸ், எக்ஸ்ட்ரா கொஷின்ஸ் ஆர் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் இருந்தாலும் கிளாஸில் பார்ப்போம். ஓகே ஸோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தம்ப்நெயில் இருக்க நம்பர் கால் பண்ணுங்கள். தேங்க்யூப்பா.